Bhakti Vaibhav. Okay. Fine. Now we'll go to the class. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswati Vyasam Tato Jayam Mudirayet Nashtaprayeshu Abhadreshu Nityam Bhagavata Sevayam Bhavatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistiki. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुश्रुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 रामा राम रामा हरे हरे। ஸோ நாம் இன்னைக்கு 28வது ஸ்லோகம் பார்க்குறோம். தர்ம அர்த்த காம மோக்ஷம் ச சகோபாயன் யதா முனே நானாக்யானி தி ஹாசேஷு வர்ணாயாம் ஆஷ தத்வவேத். எஸ், திலகவதி மாதாஜி வாசிங்க நீங்களே. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் பாப்பட். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தர்மம் அல்லது கடமை, அந்த பொருளாதார முன்னேற்றம், காம ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளல், மோக்ஷான் முக்தி, ச மேலும், சக அதனுடன், உபாயான் உபாயங்கள், யதா உள்ளபடி, முனே ஓ முனிவரே, நானா பல, ஆக்கியான சரித்திர கதைகளை வர்ணிப்பதன் வாயிலாக, இதிகாசேஷு இதிகாசங்களில், வர்ணயாம் ஆச விளக்கினார், தத்துவவித்து உண்மையை அறிந்தவர். மொழிபெயர்ப்பு. பிறகு உண்மையை நன்கு அறிந்திருந்த அவர் இதிகாசத்திலிருந்து உதாரணங்களை எடுத்து கூறி வெவ்வேறு சமூக மற்றும் ஆன்மீக பிரிவுகளின் கடமைகளை விளக்கினார். பொருளுரை. புராணங்கள், மகாபாரதம் மற்றும் இராமாயணத்தை போன்ற வேத நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சம்பவங்கள் கடந்த காலத்தில் நிகழ்ந்த சரித்திர உண்மையாகும். அத்தகைய சரித்திர உண்மைகள் சாதாரண மனிதனுக்கு அறிவூட்டுபவையாக இருந்ததால் அவை கால கிரமப்படி பிரிக்கப்படவில்லை. மேலும் அவை வெவ்வேறு கிரகங்களிலும் பிரபஞ்சங்களிலும் நிகழ்ந்தவை ஆகும். ஆகவே நம்முடைய எல்லைக்குட்பட்ட அறிவுப்படி அவை கால கிரமப்படி இல்லாததாக தோன்றினாலும் அத்தகைய சம்பவங்களின் நல் உபதேசங்களில் மட்டுமே நாம் அக்கறை கொண்டுள்ளோம். யுதிஷ்டிர மகாராஜனின் வெவ்வேறு கேள்விகளுக்கு பதில் கூறும் வகையில் பீஷ்ம தேவர் அத்தகைய கதைகளை யுதிஷ்டருக்கு விளக்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேலும் நேற்று நம்ம யுதிஷ்ட மகாராஜாவுக்கு பீஷ்ம பிதாமகர் அதாவது வர்ணம் மற்றும் ஆசிரமம் அதனுடைய தர்மங்களை பற்றி ரொம்ப அழகாக எடுத்து விளக்கினார். ஸோ இங்கே பல தரப்பட்ட அதாவது உதாரணங்களோட இன்னும் பீஷ்ம பிதாமகர் யுதிஷ்ட மகாராஜாவுக்கு தொடர்ந்து எடுத்துரைக்கிறார். இப்ப நாமெல்லாம் கூட கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ சத்தியுகத்துல நடந்தது சில கதைகள்லாம் நம்ம கேட்டிருப்போம். திரேதாயுகத்துல நடந்த ராமாயணம் வந்த கதையும் நம்ம இல்லையா கேட்டிருக்கோம் இல்லையா? அது எல்லாமே வரலாறு ஆக்சுவலி. ஸோ அது எல்லாமே கற்பனை கதை கிடையாது. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்மளால அதாவது இது உண்மை அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இல்லாத பொழுது நம்ம எப்பவுமே சீக்வன்ஷியலா
இது முடிஞ்சா அது, அது முடிஞ்சா இது. எப்படி நம்ம வந்து சீரியல் பார்க்குற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரிலாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஓகே. ஈவன் சீரியல் கூட வந்து கற்பனை கதை தான் இல்லையா? ஸோ வெவ்வேறு காலகட்டங்கள்ல நிகழ்ந்ததை தான் நம்ம வந்து படிக்கிறோம். பாகவதமே அப்படித்தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஏன்னா கேள்வி கேட்கப்படுவதற்கு விடையாகத்தான் வந்து காலம் சூழல் கேற்றவாறு நிகழ்ந்த விஷயங்களை தான் நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். அதான் சேம் அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்னா என்ன அர்த்தம்னாக்கா, ஒன்று முடிந்த பிறகு இன்னொன்னு, ஒன்று முடிந்த பிறகு இன்னொன்னுன்றதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்ல. ஸோ எந்த காலகட்டத்துல, அதாவது பண்டைய காலத்துல இல்லையா, முன்னொரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தான், இப்படிதான் நம்ம கதையெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனா அந்த முன்னொரு காலம் எந்த காலம் என்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா நிகழ்ந்த நிகழ்வுகள் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான, அதாவது தத்துவங்களை கொண்டிருக்கிறது. நமக்கு நல்ல படிப்பினையை கொடுக்கிறது இல்லையா? சிலதெல்லாம் நம்மளால நம்ப முடியாது. ஆனா சிலதெல்லாம், அதாவது கதையா சொல்லியிருந்தா கூட, இப்போ கிருஷ்ணருக்கு 16,108 மனைவிகள் அப்படின்னும் பொழுது, நம்ம இந்த காலகட்டத்துல வந்து 16,108 மனைவிகளா அப்படின்னாக்க பகவானா அப்படின்னு எல்லாமே நம்ம கொஸ்டின் கேட்க ஆரம்பிப்போம் இல்லையா? ஆனா வந்து அது எல்லாமே நிகழ்ந்த நிகழ்வுகள் தான். எதுவுமே அந்த இடத்துல கற்பனை கிடையாது. அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடியத அந்த பக்குவம் தான் நமக்கு வரணும். ஹேப்பன் ஆன் டிஃப்ரெண்ட் பிளானட்ஸ். ஏன் நம்ம இந்த பூமண்டலத்துல மட்டும் கிடையாது, வெவ்வேறு கிரகங்கள்ல நடந்த நிகழ்வுகள் கூட நமக்கு சொல்லப்படுகிறது இல்லையா? இப்போ தேவ உலகத்துல நிகழ்ந்த நிகழ்வுகளை பற்றியும் படிக்கிறோம் இல்லையா? இப்ப இந்திரன் வந்து, அதாவது 6வது காண்டத்துல படிக்கிறோம். அவன் வந்து பிரகஸ்பதியை வந்து அவமானப்படுத்தியதால அவனுடைய நாட்டை இழந்து, அமராவதி பட்டினத்தை இழந்து இல்லையா, அசுரர்களிடத்திலிருந்து அவன் தப்பிச்சு பிரம்மரிடத்துல வந்து தஞ்சம் அடைந்து தன்னுடைய நாட்டை இழந்ததெல்லாம் எழுதி, இதெல்லாமே நம்ம கேட்கும் பொழுது நம்ம ஓ, பிரம்மலோகம் ஒன்று இருக்கிறதா, ஓ சொர்க்கலோகம் ஒன்று இருக்கிறதா. அதிகபட்சமா நமக்கு சொர்க்கலோகம் தான் நம்ம காதல கேட்டிருப்போம். வைகுண்டம் சொர்க்கத்துக்கு வித்தியாசமே தெரியாம வாழ்ந்தவங்க நம்ம இல்லையா? மேலும் வந்து அப்படி ஒரு வைகுண்டம் இருந்தாலும் மேல கோலோகம் ஒண்ணு இருக்குன்றது கூட நமக்கு தெரியாது இல்லையா? சோ இத்தனையுமே நமக்கு தெரியாத ஒரு காலகட்டங்கள்ல தான் வாழ்ந்தோம் நம்ம. ஆனா இதெல்லாமே இதிகாசங்கள், புராணங்கள் இல்லையா? சோ இந்த விஷயத்துல எல்லாம் இதெல்லாம் வாசிக்கும் பொழுது அதனுடைய அதை பற்றியான உண்மையான கருத்துக்கள் இதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது அதை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சோ ஆனா அதெல்லாம் நம்முடைய நம்முடைய கற்பனைக்கு எட்டாத அளவுல கூட இருக்கும். இப்போ கிருஷ்ணர் வந்து இந்த லெஃப்ட் ஹேண்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடது கை சுண்டு விரல்ல வந்து அந்த கோவர்தனகிரியை தூக்குனாரு அப்படின்னு. இப்ப நம்ம கோவர்தனகிரியை போய் சுத்திட்டு வந்தோம் இல்லையா? காலையில 4:30 மணிக்கு தொடங்கின அந்த யாத்திரை சாயந்தரம் 4:30 மணி வரைக்கும் நடந்தாச்சு. 12 மணி நேரம் வாக்கிங் பண்ணு. ஸோ ராதா குண்டு கிட்ட, ராதா குண்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்து ஸ்டார்ட் பண்ண அந்த நடைப்பயணம் ராதா குண்டு கிட்ட வந்து சேரும் பொழுது 4:30 மணி ஆயிடுச்சு. ஸோ ஆனா அப்படிப்பட்ட பெரிய மலை, இத்தனைக்கும் அது உயரம் வந்து குறைஞ்சுட்டே வருதாம். அதாவது கலியுகம் வந்து முத்த முத்த என்ன ஆகும்னாக்கா, அந்த மலையே வந்து, அதாவது ஒரு பிளாட்டான ஒரு நிலைக்கு வந்துரும்ன்றத வந்து அங்க இருக்கிறவங்க சொன்ன ஒரு கதை இது. ஸோ அதாவது அது உண்மையும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா ரொம்ப உயரமா இருந்த அந்த மலை வந்து அப்படியே வந்து குறைஞ்சு குறைஞ்சு, அதாவது கொஞ்சம் ஹைட் கம்மி தான். ஒரு ஒரு பிளாட் சர்ஃபேஸ்க்குன்னா கொஞ்சம் பெருசா தெரியும், அவ்வளவுதான். ஸோ அந்த மலை வந்து அவ்வளோ பெரிய ஹைட்டும் கிடையாது. ஆனாலுமே அந்த மலையை வந்து நம்ம அவ்வளோ பெரிய மலையை வந்து சுத்திட்டு வந்தோம். ஸோ ஆனா பகவான் அதை வந்து இந்த சுண்டு விரலால வந்து எடுத்தார். ஓகே. ஸோ அப்படி நம்ம படிக்கும் பொழுது இந்த இதெல்லாம் நமக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா? எவ்வாறு எடுத்துரைக்கப்படுகிறதோ அந்த ஒரு நிலையிலிருந்து நாம் அதை புரிஞ்சுக்கணும். இது எப்படி அது எப்படின்னு நம்ம வந்து நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இப்படி கோர்வையா இது முடிஞ்சா இது, இது முடிஞ்சா அடுத்ததுன்னு நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது. அது தவறான ஒன்று இது. ஸோ பீஷ்ம தேவரும் அவ்வாறே வந்து ரெஃபரன்சஸ் எல்லாமே இல்லையா, அங்க அப்ப நிகழ்ந்த நிகழ்வுகள் இது, அதனோட இந்த மாதிரியான கடமைகள் எல்லாம் எப்படி முன்ன காலத்துல எல்லாம் பின்பற்றினார்கள் அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் எல்லாம் கொடுத்து வந்து அவருக்கு வந்து பதிலளித்தார் ஆக்சுவலி. ஓகே. இதை நாம அப்படியே புரிஞ்சுக்கணும். தர்மாம் பிரவதாத்தஸ்ய சகால பிரத்யுபாஷிதாக யோ யோகினாம் சந்த மிருத்யோர் வாஞ்சிதஸ் துதர்யானஹ. எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசி.
कृष्णमाताजी धर्मं प्रवर्ततस्य सकाल प्रत्युपस्थितः यो योगिनः सन्त மிருத்யோர்வாஞ்சிதஸ்தூதராயணக. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. பீஷ்ம தேவர் தனிநபரின் கடமைகளை பற்றி விவரிக்கும் பொழுது சூரியன் வடதிசையின் அடிவானத்தில் சஞ்சரித்தது. இது தங்கள் விருப்பப்படி உயிரை விடும் யோகிகளால் விரும்பப்படும் நேரமாகும். பொருளுரை. பக்குவமடைந்த யோகிகள் தங்கள் விருப்பப்படி பொருத்தமான ஒரு நேரத்தில் ஜட உடலை விட்டு அவர்கள் விரும்பிய ஒரு கிரகத்திற்கு செல்கின்றனர். பகவத்கீதையில் 8.24 பின்வருமாறு கூறப்படுகிறது. தங்களது விருப்பத்தை பரம புருஷரின் விருப்பத்துடன் இணைத்து கொண்ட தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களால் அக்னி தேவன் ஆதிக்கம் செலுத்தும் காலத்தில் சூரியன் வடக்கு திசையின் அடிவானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அவர்களுடைய ஜட உடல்களை முகுத்து ஆன்மீக கானத்தை அடைகின்றனர். இந்த நேரம் உயிரை விடுவதற்கு ஏற்ற நேரம் என்று வேதங்களில் கூறப்படுகிறது. பக்குவமடைந்த யோகிகள் இந்த நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். விரும்பிய நேரத்தில் உடலை விடும் மனப்பக்குவத்தை அடைவதே யோகத்தின் பூரணத்துவமாகும். யோகிகளால் வாகனங்களின் உதவி இல்லாமலேயே மிக குறைந்த நேரத்திற்குள் எந்த கிரகத்திற்கும் சென்றுவிட முடியும். மிக உயர்ந்த கிரக அமைப்பிற்கு கூட யோகிகளால் மிக குறுகிய நேரத்தில் சென்றுவிட முடியும். பௌதீகவாதிகளுக்கு இது சாத்தியமல்ல. மிக உயர்ந்த கிரகத்திற்கு செல்ல ஒருவேளை அவர்கள் முயன்றால் மணிக்கு லட்சக்கணக்கான மைல்கள் வேகத்தில் சென்றாலும் அது அவர்களுக்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள் பிடிக்கும். இது வேறுபட்ட ஒரு விஞ்ஞானமாகும். இதை பயன்படுத்தி கொள்ளும் கலையை பீஷ்மதேவர் நன்கு அறிந்திருந்தார். ஜட உடலை உகுப்பதற்கு பொருத்தமான நேரத்திற்காக அவர் காத்திருந்தார். அவரது பேரன்களான பாண்டவர்களுக்கு உபதேசித்துக் கொண்டிருந்த வேளையில் பொன்னான அந்த நேரமும் வந்தது. இவ்வாறாக பரம புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணர் புண்ணிய புருஷர்களாகிய பாண்டவர்கள் மற்றும் பகவான் வியாசரை தலைமையாக கொண்ட மாமுனிவர்கள் முதலான எல்லா மகாத்மாக்களின் முன்னிலையிலும் உயிரை விட அவர் தயாரானார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதாவது இது உத்தராயண காலத்தை பத்தி சொல்றது. ஸோ அநேக விளக்க உரைகள் எல்லாமே யுதிஷ்ட மகாராஜாவுக்கு வந்து எடுத்துரைச்சு. ஸோ யோகங்கள்ல வந்து நாம அதாவது ஒரு பக்தனுக்குமே வந்து யோக சித்திகள் உண்டு. ஆனா பக்தன் வந்து அந்த யோக சித்திகளை வந்து பயன்படுத்துவது கிடையாது. ஆனா இந்த இடத்துல பீஷ்ம பிதாமகர் வந்து அவர் விருப்பம் கொள்ளும் பொழுது இந்த உடலை விட்டு நீங்கக்கூடிய வரத்தை பெற்றவர். அவருமே வந்து அந்த உத்தராயண காலத்திற்காக வந்து காத்திருந்தார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த செல்ஃப் ரியலைஸ் சோல்ஸ் பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம் இல்லையா? உத்தராயணம் தட்சிணாயனம், சந்திர உலகம் போவாங்க, பகவானுடைய திருநாட்டை சேருவாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அக்னி ஜோதிர் அஹ சுக்லஹ சன்மாஷா உத்தராயணம் தத்ர பிராயத கச்சதி பிரம்மா பிதோ ஜனஹ. அதாவது யார் ஒருத்தர் வந்து சுப்ரீம் பிரம்மன், அதாவது இறைவனுடைய திருவடி அவர்கள் வந்து சேரணும்னு நினைக்கிறாங்களோ இந்த உலகத்தை வந்து அட்டைன் தட் சுப்ரீம், அந்த பர உலகத்தை அடைவாங்க. எப்படின்னா டியூரிங் த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் த ஃபயர், அதாவது சூரியன் பிரகாசமா இருக்கக்கூடிய காலகட்டம் இல்லையா? அது எப்போ? உத்தராயண கட்டம். இப்போ சங்கரமா இது பொங்கல் வரும், தை மாசம் வந்த பிறகுதான் அந்த உத்தராயணமே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஸோ அது வரைக்குமே வந்து தட்சிணாயனம்ல தான் இருக்கும் இது. ஸோ அதுதான் வந்து மங்களகரம் என்று ஒரு மங்களகரமான நாள். மேலும் வந்து வளர்பிறையில இல்லையா? இதெல்லாமே ஒரு எக்ஸாம்பிள். ஆனா இறைவனுடைய திருநாட்டை அடைவதற்கு இந்த அளவுக்கு நம்ம பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதுக்காக இந்த மாதிரி காலகட்டங்கள்ல போறவங்க மட்டும்தான் இறைவனுடைய திருவடிகளை சேருவாங்களா அப்படின்லாம் கணக்கு கிடையாது. ஸோ ஆனா இது ஜென்ரலா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விதி. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் இது வந்து யோகத்தில் நிலை பெற்றவர்கள் வந்து அவங்க விருப்பம் நேரத்துல வந்து மரணத்தை வந்து ஸ்வீகரிக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸ், அவங்க எந்த உலகத்துக்கு போகணுன்றதும் அவங்க டிசைட் பண்ணி போவாங்க. இது மிஸ்டிக் யோகத்துல இருக்கக்கூடியவங்க. ஆனா இந்த இடத்துல பீஷ்ம பிதாமகர் வந்து ஒரு பக்தர். அவர் யோகா பயிற்சி எல்லாம் எதுவும் பண்ணல இல்லையா? ஆனா வரத்தை பெற்றிருந்தார். அவர் விரும்பும் பொழுது அந்த உடலை விட்டு செல்வதற்கான வரத்தை
அவர் தந்தையிடம் இருந்து பெற்றிருந்ததால அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து அவர் வந்து தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. டு அட்டைன் த இம்பர்சனல் பிரம்ம ஜோதிர், மிஸ்டிக்ஸ் அட்வான்ஸ் யோகா பிராக்டிஸ் வந்து அவங்களுமே வந்து அந்த உடலை விட்டு நீங்கிறதுக்கான ஒரு முயற்சி அவங்க செய்யும் பொழுது அந்த இறைவனுடைய அந்த இதுல போய் அடையிறாங்க. ஆனா அதர்ஸ் ஹாவ் நோ கண்ட்ரோல். இஃப் பை ஆக்சிடென்ட் தே லீவ் அட் ஆஸ்பீஷியஸ் மூமெண்ட், தென் தே வில் நாட் ரிட்டர்ன் டு த பர்த் அண்ட் டெத் சைக்கிள். அதர்வைஸ் தேர் இஸ் அ பாசிபிலிட்டி அவங்க வந்து கண்டிப்பா திரும்பி வருவாங்க இல்லையா? ஸோ அதனால ஆனால் தூய பக்தர்களுக்கு வந்து இந்த பயமெல்லாம் தேவையே இல்லை. அவங்க எப்போ கிளம்புறாங்களோ அதுவே அவங்களுக்கு உத்தராயணம், அதுவே அவங்களுக்கு ஒரு பகல் பொழுது இல்லையா? அதுவே வந்து வளர்பிறை, அதுவே ஒரு மங்களகரமான நாள். இது எல்லாமே வந்து அவ்வாறு வந்து அப்ளிகபிள். தூய பக்தருக்கு வந்து எந்த காலகட்டமுமே கிடையாது. ஓகே, ஆனால் ஒரு சாதாரண மக்களுக்கு இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய ஒன்று. ஸோ எல்லாமே ஒன்று தான். ஏன்னா பக்தன் அவன் எதையுமே வேறுபடுத்தி பார்க்கறது கிடையாது. மங்களம் அமங்கலம் இரண்டையுமே ஒன்றாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டவன். அதனால நல்லது கெட்டது, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கஷ்ட நஷ்டங்கள் எதுவா இருந்தாலும் இரண்டையுமே ஒன்றாக பாவிக்கக்கூடிய அந்த பக்குவத்தை பெற்றவன் தான் வந்து பக்தன். அதனால அவனுக்கு இந்த ரூல் எல்லாம் வந்து அப்ளிகபிள் கிடையாது. ஓகே, ஸோ ஆனா இந்த இடத்துல அந்த யோகிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த ரூல் வந்து இங்க பீஷ்ம பிதாமகருக்கு வந்து கிடைக்க பெற்றது அவருடைய தந்தையினுடைய வரத்தினால்தான். ஓகே, சந்தனு மகாராஜா கொடுத்த வரத்தினால். ஏன்னா தன்னுடைய தந்தையினுடைய சுகத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அவர் பிரம்மச்சரியமா மாற்றிக்கொண்டவர் இல்லையா? அப்படிப்பட்ட மகனுக்கு வந்து அவர் வந்து இந்த வரத்தையுமே கொடுக்கிறார். ஆக்சுவலி அவனை பீஷ்மனை வெல்லத்துக்கு யாருமே கிடையாது அப்படிங்கிற வரமும் அதோட விருப்பம் கொள்ளும்பொழுது அவர் இந்த உலகத்தை விட்டு நீங்கக்கூடிய அந்த வரத்தையுமே கொடுக்கிறார் அவர். ஸோ பீஷ்மதேவர் அதை வந்து நல்ல விதத்துல இந்தப்போ உபயோகப்படுத்துகிறார். யாரெல்லாம் இருக்காங்க அந்த இடத்துல? பகவான் கிருஷ்ணர் இருக்கிறார், தர்மம் அறிந்த பெரியவர்கள், ஞானிகள், யோகிகள், இன்க்ளூடிங் வியாசதேவர் இல்லையா, அவருமே இருக்கிறார். ஸோ எல்லார் முன்னாடியுமே அவர் வந்து அந்த உடலை விட்டு பிரிவதற்கான அந்த மார்க்கத்தை வந்து அவர் வந்து ஏற்படுத்திக்கணும்னு நினைக்கிறார். ததோ உபசம்ஹ்ருத்ய கேரா சஹஸ்ராணீர் விமுக்த சங்கம் மன ஆதி பூருஷே शने लशत्पीठपते चतुर्भुजे पुरा स्थिते अमिलता दृग् वयाधारयत्. எஸ், பத்மா மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ததா அச்சமயத்தில் உபசம்கிருத்ய பின்வாங்கி கிரக பேச்சை சகசனி ஆயிரக்கணக்கான விஞ்ஞானங்களிலும் கலைகளிலும் வல்லவரான பீஷ்மதேவர் விமுக்த சங்கம் மற்ற அனைத்திலிருந்தும் முற்றிலும் விடுபட்டு மனதை ஆதி புருஷரிடம் கிருஷ்ணரிடம் லசத் பீதப்படே மஞ்சள் நிற ஆடைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த சதுர்புஜே 4 கரங்களை கொண்ட மூல நாராயணர் மீது புரக எதிரிலேயே சிதே நிற்கும் அமிலித அகலமாக விரிந்த திருக்கு காட்சி பியதாரயத் பதித்தார். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். அதன் பிறகு ஆயிரக்கணக்கான அர்த்தங்களை கொண்ட வெவ்வேறு விஷயங்களை பற்றி பேசியவரும், ஆயிரக்கணக்கான யுத்தங்களை கண்டவரும், ஆயிரக்கணக்கான மனிதர்களை காப்பாற்றியவருமான அந்த மனிதர் பேச்சை நிறுத்தினார். மேலும் எல்லா பந்தத்திலிருந்தும் முற்றிலும் விடுபட்டு இருந்ததால் மற்ற அனைத்திலிருந்தும் மனதை உள்ளிழுத்து கொண்ட அவர் 4 கரங்களுடனும் மின்னும் மஞ்சள் நிற ஆடைகளுடனும் தனக்கு எதிரே நின்றிருந்த ஆதி புருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது அகலத் திறந்த தமது கண்களை பதித்தார். பொருளுரை: தமது ஜட உடலை விட்டு பிரியும் மிக முக்கியமான நேரத்தில் மனித வாழ்வின் முக்கிய கடமையை பற்றிய பெருமைக்குரிய உதாரணத்தை பீஷ்மதேவர் நிலைநாட்டினார். இறக்கும் மனிதனை கவர்ந்து இழுக்கும் விஷயமே அவனது அடுத்த வாழ்வின் துவக்கமாக அமைகிறது. ஆகவே பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய சிந்தனையில் ஒருவர் ஆழ்ந்திருப்பாரானால் அவர் சந்தேகத்திற்கு இடமின்றி
ஸ்ரீ கிருஷ்ணரிடம் திரும்பி செல்வது உறுதி. பகவத்கீதையில் 8.5 to 15 இது உறுதி செய்கிறது. 8.5 மேலும் இறப்பின் போது என்னை மட்டுமே நினைத்து கொண்டு உடலை விடுபவன் யாராயினும் அவன் உடனேயே என்னை வந்து அடைகிறான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. 8.6 உடலை விடும் பொழுது எந்த மனநிலையில் ஒருவன் இருக்கின்றானோ அந்த நிலையையே அவன் ஐயமின்றி அடைகின்றான். 8.7 எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் நினைத்து கொண்டே உனது போரிடும் கடமையும் செய்வாயாக. உனது செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உனது மனம் மற்றும் அறிவு ஆகியவற்றை என் மீது பதிப்பாயானால் நீ என்னை அடைவாய் என்பதில் சந்தேகமில்லை. 8.8 அர்ஜுனா, பரமபுருஷராகிய என் மீது மனதை நிறுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாமல் என்னையே தியானிப்பவன் என்னை அடைவது நிச்சயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8.9 பரமபுருஷரை அனைத்தும் அறிந்தவராகவும் அனைவருக்கும் மூத்தவராகவும் பரம அதிகாரியாகவும் சிறியதற்கும் சிறியவராகவும் அனைத்தையும் காப்பவராகவும் பௌதீக ஆராய்ச்சிகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவராகவும் அறியப்பட முடியாதவராகவும் எப்பொழுதுமே ஒரு நபராகவும் எண்ணி அவரை ஒருவர் தியானிக்க வேண்டும். அவர் திவ்யமானவர் என்பதால் பௌதீக இயற்கைக்கு அப்பாற்பட்டவராகவும் சூரியனை போல் பிரகாசிப்பவராகவும் இருக்கிறார். 8.10 இறக்கும் தருவாயில் உயிர் மூச்சை புருவ மத்தியில் நிறுத்தி முழு பக்தியுடன் பரமபுருஷரை நினைப்பதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான். 8.11 வேதங்களை கற்றவரும் ஓம்காரத்தை உச்சரிப்பவரும் துறவரத்தில் சிறந்த முனிவரும் பிரம்மத்தில் நுழைகின்றனர். இத்தகைய பக்குவத்தை அடைய விரும்பி ஒருவர் பிரம்மச்சரியத்தை பயில்கிறார். விடுதலை அளிக்கக்கூடியதான இம்முறையை இப்பொழுது உனக்கு நான் விளக்குகிறேன். 8.12 எல்லா புலன் ஈடுபாடுகளில் இருந்தும் விலகி இருப்பதே யோக நிலையாகும். புலன்களுக்கு உரிய கதவுகளை எல்லாம் அடைத்து மனதை இதயத்திலும் உயிர் மீச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் நிலை பெறுகிறான். 8.13 இந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பின் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை உச்சரித்தவாறு பரமபுருஷரை பற்றி சிந்தித்து கொண்டே உடலை விடுபவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். 8.14 பிருதாவின் புதல்வனே, எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பதால் வழி பெறலாமல் என்னையே நினைத்து கொண்டு இருப்பவனுக்கு என்னை அடைவது மிகவும் சுலபமாகும். 8.15 பக்தி யோகிகளான சிறந்த ஆத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு துன்பம் நிறைந்த தற்காலிகமான இவ்வுலகிற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விடுகின்றனர். ஸ்ரீ பீஷ்மதேவர் அவரது விருப்பம் போல் உடலை விடும் பக்குவத்தை பெற்றார். மேலும் மரணத்தின் போது அவரது கவனத்திற்குரிய பொருளான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அவருக்கு அருகில் நிற்கும் பெரும் பாக்கியத்தையும் அவர் பெற்றார். எனவே தமது திறந்த கண்களை அவர் பகவான் மீது பதித்தார். ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அவருக்கு இருந்த இயற்கையான அன்பினால் அவரை நீண்ட நேரமாக பார்த்து கொண்டே இருக்க அவர் விரும்பினார். அவர் ஒரு தூய பக்தராக இருந்ததால் யோகத்தை பற்றிய கொள்கைகளின் ஆழமாக ஈடுபட அவரால் இயலவில்லை. சாதாரண பக்தி யோகமே பூரணத்துவத்தை அளிக்க போதுமானதாகும். ஆகவே மிகவும் நேசிக்கத்தக்க பொருளாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நேரடியாக காண்பதே பீஷ்மதேவரின் தீவிர விருப்பமாகும். மேலும் பகவானின் கருணையால் அவ்வுயிரை விடும் வேளையில் ஸ்ரீ பீஷ்மதேவருக்கு இச்சந்தர்ப்பம் கிட்டியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பர்பட்ல வந்து 8வது அத்தியாயம் பகவத்கீதையில 5வது ஸ்லோகத்திலிருந்து 15வது ஸ்லோகம் வரைக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே. ஸோ இந்த ஸ்லோகங்கள் என்ன கொடுக்கிறது அப்படின்னாக்கா, ஒருத்தர் தங்களுடைய உயிரை விடும் பொழுது அவர்கள் எந்நிலை இருந்தால் என்ன பெறுவார்கள் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. நிறையவே வந்து பேசிட்டார். யாரு? பீஷ்ம பிதாமகர் வந்து யுதிஷ்டர் கிட்ட நிறைய விளக்க உரைகள்,
அவர் போர் புரிந்த, அதாவது அந்த அவர் போரில் கலந்து கொண்ட 1000 அதாவது தலங்கள், அடுத்து வந்து எத்தனையோ பேரை வந்து அவர் வந்து காப்பாற்றியது, இது எல்லாமே வந்து அவர் வந்து அழகா சொல்றாரு எல்லாத்தையுமே. அதாவது தர்மத்தை எப்படியெல்லாம் அவர் வந்து காத்தார் இல்லையா, தன்னுடைய நாட்டு மக்களை எப்படியெல்லாம் அவர் பரிபாலித்தார் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமா. ஏன்னா விசித்திர வீரியன் வந்து மரணித்த பிறகு அதாவது அநேக ஆண்டுகள் வந்து அரசரே இல்லாமல் தான் ஆளப்பட்டது. அப்போ சத்தியவதி தாயாரும் மற்றும் வந்து பீஷ்மர் மற்றும் விதுரர், இவங்க 3 பேரு தான் அஸ்தினாபுரத்தை வந்து ஆண்டு வந்தார்கள். அதன் பிறகு திருதராஷ்டிரரும் பாண்டுவுமே பெரியவங்க ஆன பிறகுதான் வந்து அவர்களுக்கு மகுடம் சூட்டணும்ன்ற அந்த இது வந்தது இல்லையா. சோ ஆனா முதல்ல திருதராஷ்டிரனுக்கே வந்து கொடுக்கலான்னு அவர் நினைச்சப்போ, சாஸ்திர விதி பிரகாரம் ஊனமாக இருக்கிறவங்களுக்கான, எஸ்பெஷலி கண் தெரியாத ஒரு அரசரால இந்த நாட்டை எப்படி காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு வந்து அந்த பதவி வந்து வழங்கவில்லை. வந்து பாண்டு மகாராஜா ஆனார் இல்லையா. அவருடைய வாரிசா இருக்கக்கூடிய யுதிஷ்டர் தான் நெக்ஸ்ட் வாரிசா ஆகி இருக்க வேண்டும். சோ இப்படி இந்த சாஸ்திர விதிகளை கொண்டு சென்ற பிறகு, சோ இவ்வாறு அவருடைய எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து போர் முனையில அவர் என்னெல்லாம் வந்து அவர் செய்தார் என்பதை வந்து ரொம்ப அழகா எடுத்துரைச்சார். அது எல்லாமே அவருக்கு ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு வழிகாட்டியாக இல்லையா. வழி நடத்துதல் வந்து இல்லைன்னா அரசன் வந்து நன்னா ஆள முடியாது. அதெல்லாம் ஒரு உதாரணங்கள், இதெல்லாமே அவருக்கு ஒரு வாழ்க்கையில எப்படி அவர் நாட்டை ஆளணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறையை வந்து அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. மேலும் அதன் பிறகு அவர் என்ன பண்றார், ஓகே எல்லாம் முடிஞ்சது, இனிமே நாம வந்து பகவானுடைய திருவடியை சேர்வதற்கான அந்த முயற்சியில தான் நாம வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இந்த உடலை விடக்கூடிய அந்த ஒரு செயல்ல வந்து அவருடைய மனசை வந்து ஆழ்ந்து சிந்திக்காலானார். அப்போ அவர் கண்களை திறந்த வண்ணம், அவர் முன்னாடி கிருஷ்ணர் 2 கைகளுடைய நபராக தான் நின்று கொண்டிருந்தார். ஆனால் அவர் எப்பொழுதுமே 4 கைகளுடைய நாராயண சொரூபத்தை தான் அவர் எப்பவுமே பக்தி கொண்டதால கிருஷ்ணர் அந்த மாதிரியான ரூபத்திலேயே வந்து அவருக்கு வந்து காட்சி அளித்தார். சோ மஞ்சள் வண்ண ஆடை இல்லையா, 4 கைகள், இந்த ரூபத்துல அவர் மீது தன்னுடைய கண்களை பதித்த வண்ணமே. சோ டீப்லி அப்சர்வ்ட் இன் த மெடிடேஷன். ஓகே, யாரு, பீஷ்ம பிதாமகர். எப்படியெல்லாம் நம்ம நிலை கொண்டால் நம்முடைய மரணம் எப்படி அமையும்ன்றதுதான் இந்த இடத்துல. யாராவது ஒருவர் மரணிக்கும் தருவாயில் பகவானை எண்ணிக்கொண்டு அவர்கள் இந்த உடலை நீத்தால் அவர்கள் வந்து பகவானுடைய திருநாட்டை சேர்கிறார்கள், எந்த ஒரு ஐயமின்றி அப்படின்றதையும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அவர்கள் மரணிக்கும் பொழுது அவங்களுடைய மனநிலை எப்படிப்பட்ட மனநிலையாக இருந்ததோ இல்லையா, அதே அந்த மனநிலைக்கான அந்த ஒரு நிலையை வந்து அவர்கள் அடுத்த பிறவில வந்து அடைய பெறுகிறார்கள். சோ அதே நிலையை தான் அவங்க பெறுவாங்க. அதனால நீ வந்து எழுந்து, நீ வந்து ஆல்வேஸ் யூ ஷுட் ஆல்வேஸ் திங்க் இன் த ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா இல்லையா. அதே மாதிரி நீ எப்பவுமே என்னையே எண்ணிக்கொண்டு உன்னுடைய கடமையாற்று. சோ அப்போ உன்னுடைய மனதும் புத்தியுமே வந்து என் மீது நிலை நிறுத்தணும். அவ்வாறு நீ செயல்பட்டால், உன் கடமையை நீ ஆற்றி வந்தால் இறுதியில வந்து என்னை நீ அடைவாய் என்பதில் எந்த ஐயமும் கிடையாது அப்படிங்கிறதுமே சொல்றார். மேலும் பகவானை வந்து யார் ஒருத்தர் வந்து தியானிக்கிறார்களோ, அதாவது இடைவிடாமல், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா. சோ அவர்கள் கண்டிப்பாக பகவானிடத்துல போய் சேர்றாங்க. ஸ்மரணம். ஓகே, மேலும் பகவானை தியான பயிற்சி. சோ இப்போ வந்து பாக்குறது தியான பயிற்சியில வந்து அஷ்டாங்க யோக முறையில. சோ அதாவது ஹீஸ் அ சூப்பர் மிஸ்டிக் யோகி இல்லையா. நாம அதாவது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள், முந்தைய காலகட்டங்கள்ல கூட யோகிகள் இருந்திருக்காங்க. ஆனா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கலை, அதாவது அஷ்டாங்க அதாவது சித்திகள் பகவானோட அவங்க கம்பேர் பண்ணவே முடியாது. அதுதான் இங்கே இந்த 9வது ஸ்லோகத்துல கொடுக்கப்பட்டது. பகவான் வந்து அதாவது பழையிலுமே அவர் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், சிறியவற்றிலும் சிறியவர், அனைத்தையுமே ரட்சிப்பவர் இல்லையா. இந்த பௌதீக எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவர் இல்லையா. அப்படின்னா என்ன அர்த்தம், எதையுமே நம்ம பௌதீக கண்ணோட்டத்தோட நோக்கிறோம் இல்லையா, அதற்குமே அப்பாற்பட்ட நிலையிலிருந்து அவருடைய செயல்கள் வந்து புரிபவர். அவருடைய செயல்களை வந்து நம்மளால புரிந்து கொள்ளக்கூடிய அத்தகைய ஞானம் நமக்கு கிடையாது. அதனால்தான் அவரை இன்கன்சீவபிள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய முழுமையான குவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே 64 குவாலிட்டிஸுமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. அவரும் ஒரு நபர் இல்லையா. சோ பிரகாசத்தை, சூரியனுடைய பிரகாசத்தை போன்றவர், தெய்வீகமான இயற்கை.
தெய்வீகமான இயற்கை வந்து இந்த பௌதீக இயற்கை கடந்தால் மட்டும்தான் அது தெய்வீக இயற்கை. அப்படிப்பட்ட நிலையை கொண்டவர் இல்லையா? சோ அவர்கள் இப்போ யோகியானா என்ன பண்ணுவார்? மனசு, அதாவது இந்த ஆக்ஞா சக்கரத்துல வந்து மனதை வந்து அதாவது மனதுல இந்த சுவாச பயிற்சி இங்க நிறுத்தி இல்லையா, மனதில் வந்து இறைவனை நிறுத்தி பக்தி கொண்டு இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது கண்டிப்பாக இறைவனுடைய திருத்தலத்தை சேருகிறார்கள் என்றதையுமே, மேலும் அவர்கள் ஓம்காரம் எனக்கூடிய அந்த மந்திரத்தையுமே அவர்கள் வந்து உபயோகிப்பார்கள். மேலும் அவர்கள் பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அதாவது துறவரத்தை மேற்கொண்ட தன்மை. இப்ப பீஷ்ம பிதாமகர் இஸ் ஆஸ் குட் ஆஸ் அவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தவர். பற்றற்ற எந்த ஒரு பந்தங்களோட வந்து எதிர்பார்ப்புகளோடு அவர் எந்த செயலுமே செய்தது கிடையாது. அதுதான் பற்றற்ற நிலை. அன்பு மழை பொழிந்தார். அன்பு வேறு, பற்றற்ற நிலை வேறு இல்லையா? சோ அதை ரெண்டுத்துமே நம்ம வந்து ஆப்போசிட்டா எடுத்துக்க கூடாது. ஓகே, அன்பு கொண்டு பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை. சோ அன்பு என்பது எதையுமே எதிர்பார்க்காது இல்லையா? அதுதான் பற்றற்ற நிலை. ஓகே, சோ இவ்வாறாக அவர் செய்த அந்த இதெல்லாமே வந்து இந்த யோகிக் சிச்சுவேஷன், இந்த புலன்கள் வந்து பௌதீக செயல்கள்ல ஈடுபடாம இருக்கிறது இல்லையா? சோ கண் வந்து ஒரு பௌதீகத்தை நோக்கம் கொண்டு பார்க்கிறது, பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த காது கேட்கறது, பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த வாய் வந்து பேசுறது, இதெல்லாமே வந்து அதுல இருந்து அவர் வந்து முற்றிலும் மோட்சம் பெற்றார். இப்ப எல்லாமே தெரிஞ்சது, அவர் பகவானை நல்ல கண்கள் அகரமா விரிச்சு பகவான் திருரூபத்தின் மீது தன்னுடைய மனதை பதித்து இல்லையா, தியானத்தில் வந்து தன்னை நிலைப்படுத்திக் கொள்கிறார். சோ மேலும் ஃபார் ஒன் ஹூ ரிமெம்பர்ஸ் மீ, இதை வந்து அதாவது கிருஷ்ணர் சொல்றார், ஒன் ஹூ ரிமெம்பர்ஸ் மீ வித்தவுட் டீவியேஷன் ஐ எம் ஈஸி டு ஒப்டெயின். அதாவது பகவானுடைய உன்னதமான நிலையை வந்து யார் வந்து உணர்ந்து அறிகிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் வந்து அப்படின்னா பகவான நிலை வந்து உயர்வான ஸ்தானம் இல்லையா? ஏதே சாம்ச கலாபும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திரியாரி வியாக்குலம் லோகம் ஹிருத்யந்தே யுகே யுகே இல்லையா? ஏதே சா இல்லையா? ஏதே அப்படின்னது அனைத்தும் இல்லையா? சா அண்ட் இல்லையா? சோ சா அம்ச கலா இல்லையா? அம்ச என்றால் என்ன? பகவானுடைய விரிவங்கம், அவருடைய ஒரு அம்சத்தை கொண்டு இல்லையா? அதுக்கப்புறம் கலா என்றால் என்ன? ஆக்சுவலி அதாவது விரிவங்கங்கள் எல்லாமே வந்து விஷ்ணு தத்துவங்கள்ல வரும். கலா என்பது எல்லாமே வந்து ஜீவ தத்துவங்கள்ல வரும். இது எப்பவுமே நாம் முன்னாடி கூட படிச்சிருக்கோம், மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன் இல்லையா? ஏதே சாம்ச கலாபம்ச கிருஷ்ணஸ்து தூ மீன்ஸ் தட் மீன்ஸ் பட் அப்படின்னா ஆனால் இல்லையா? அதாவது அவருடைய எண்ணற்ற விரிவங்கங்கள் 3rd சாப்டர் 1st கேண்டோல நம்ம படிச்சோம். அநேக விரிவங்கங்களை பற்றி படிச்சோம். அதுல வந்து கலா அண்ட் அம்ச இல்லையா, ரெண்டுமே இருந்தது. அது மட்டும்தான் விரிவங்கங்களா? கிடையாது. அன்லிமிட்டெட் எக்ஸ்பான்ஷன்ஸ் உண்டு பகவான்து. ஆனாலுமே கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் அப்படின்னு சொல்லிட்டார். அதுல கிருஷ்ணர் தான் வந்து ஸ்வயம் பகவான் இல்லையா? பகவான் என்றால் அனைத்திலுமே, அதாவது செல்வம், ஞானம் இல்லையா, துறவு இல்லையா, அழகு மற்றும் வந்து வலிமை, இப்படி எல்லாவற்றிலுமே வந்து மேன்மை, அவரை காட்டிலும் வெல்லக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து ஸ்வயம் பகவான் என்பது கிருஷ்ணருக்கு மட்டும்தான். ஸோ மேலும் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல கேட்டது வந்து உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம எல்லாமே சத்தியுகத்துல இந்த அவதாரம், திரேதாயுகத்துல இதுதான் யுக அவதாரமா நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஆனா அது உண்மையிலே வந்து யுக அவதாரங்கள் என்பது வந்து ஸோ ராமருக்கும் கிருஷ்ணருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறையவே, அதாவது வித்தியாசங்கள் என்று நம்ம எதுவுமே பெருசா சொல்ல முடியாது. ஆனா ஒரு சில பாவங்கள்ல வந்து கிருஷ்ணருடைய பாவம் வந்து அதிகமா இருக்கும் இல்லையா? அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் மாதுரிய பாவத்துல வந்து ராமரை கம்பேர் பண்ணும் பொழுது கிருஷ்ணருடைய மாதுரிய பாவம் வந்து அதிகமானது இல்லையா? அதே மாதிரி சௌந்தரியம், அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்யத்துல வந்து நரசிம்மரை காட்டிலுமே வந்து ராமபிரான் வந்து உயர்வா. இந்த 3 அவதாரங்கள் ரொம்ப முக்கியமாவே பேசப்படுகிறது இல்லையா? ராமர் வந்து மரியாதை புருஷர், ஆனா கிருஷ்ணர் வந்து லீலா அதாவது மரியாதை புருஷோத்தமா, கிருஷ்ணர் வந்து லீலா புருஷோத்தமா இல்லையா? அநேக லீலைகள், அதுல அவர் வந்து ஆனந்தம் கொள்கிறார் இல்லையா? சோ எத்தனையோ, அதாவது தண்டகாரண்யத்துல இருந்த ரிஷிமுனிகள் தான் கோபியர்களாக இல்லையா, அனைவரோடுமே அவர் வந்து ராச நடனம் புரிந்து பகவான் 16,108 மனைவிமார்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு
சாதாரண ஒரு கணவர் வந்து என்ன பணிவிடை செய்யணுமோ அதெல்லாம் செய்திருக்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. ஏன் பகவான் இதெல்லாம் செய்யணும்? அப்படி ஸ்வயம் பகவான் யாராவது இப்படி செய்வாங்களா இல்லையா அப்படின்னு. ஏன் அவரை வந்து அவதாரத்துல வந்து வரார் இல்லையா? அதாவது 17, 18வது அவதாரம் நீங்க படிச்சீங்கன்னாக்கா பலராம் மற்றும் கிருஷ்ணர் என்று சொல்லப்படும் இல்லையா? ஸோ ஏன் அவர் வந்து ஈசன் அவதாரி, அவரிலிருந்து தான் அனைத்துமே தோன்றுகின்றது, அதனால அவதாரி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அவதாரம் என்று ஏன் சொல்லப்படுகிறது அப்படின்னாக்கா, அவர் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து இந்த இப்ப நம்ம படிக்கிறது வந்து 28th யுகம் இல்லையா? ஒரு திவ்ய யுகத்திலுமே 71 யுகங்கள் உண்டு. அந்த 71 யுகங்கள்ல 28வது யுகத்துல இல்லையா? அப்போ வந்து பகவான் வந்து வரும்பொழுது அந்த அவதாரத்துக்கு இருக்கக்கூடிய அத்தனை செயல்பாடுகளுமே அவர் மேற்கொள்வார். அவ்வளவுதான். அவர் அவதாரம் கிடையாது. ஆனா அந்த அவதாரத்துக்குள்ள என்னெல்லாம் வந்து செயல்படணுமோ அதெல்லாம் செயல்படுவார். அதனால அவர் வந்து அவதாரி அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறார். இவ்வளோ விளக்கம். ஸோ யுக அவதாரங்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளும்போது கிருஷ்ணா, ராமா எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. யக்ஞா லார்ட் யக்ஞா இஸ் த யுகாவதாரம் இன் திரேதா யுகம் என்று சொன்னார்கள். அதாவது நம்ம எப்படி வழிபாட்டு முறை செய்யறோம் இல்லையா? யக்ஞம் கொடுக்கறது. ஸோ லார்ட் யக்ஞா இஸ் த யுகாவதாரம் இன் திரேதா யுகம். அதே மாதிரி வந்து வாசுதேவா இஸ் த யுகாவதாரம் ஃபார் அதாவது துவாபர யுகத்துக்கு. ஸோ கலியுகத்துக்கு இனிமேதான் வந்து வரப்போறாங்க இல்லையா? கல்கி அவதாரம் என்பது இனிமேதான், அது ஜீவ தத்துவத்துல தான் பார்க்க போறோம் நம்ம. ஸோ இப்படி ஒன்னொன்னாவே வந்து நம்ம வந்து நிறையவே நம்ம படிக்க ஒரு இன்னைக்கு படிச்சதை காட்டிலும் நாளைக்கு இன்னொரு வாட்டி படிக்கும்போது இன்னும் நிறைய கருத்துக்கள் வரும். ஸோ இதை வந்து நம்ம இட்ஸ் எண்ட்லெஸ் இல்லையா? அதாவது நம்ம எங்கதான் முடிவுன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. புராணங்களை நம்ம வாசிக்க இந்த பாகவத புராணத்தை நம்ம வாசிக்கும் பொழுது நிறையவே நம்ம வந்து ஆனந்தத்தை பெறக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து நிறையவே இதுல நமக்கு கிடைக்க பெறுகிறது இல்லையா? ஸோ அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு தூரமாக விலகவும் செய்கிறது. ஓகே. விசுத்தாய தாரணாய ஹதாசுபஷ் தத் இஷாக்கை வாஷு கதாயுத ஸ்ரமாக நிவிருத்த சர்வேந்திரியாவிருத்தி விப்ராமஸ் துஷ்டாவ ஜன்யம் ரிஷஜான் ஜனார்தனம். எஸ் பத்மா மாதாஜி, டிரான்ஸ்லேஷனும் பர்பட் மட்டும் படிங்க. பதம் 31. தூய மொழிபெயர்ப்பு. தூய தியான நிலையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி கொண்டிருந்த அவர் எல்லா பௌதீக அபசகுணங்களிலிருந்தும் அம்பு காயங்களினால் விளைந்த எல்லா உடல் வேதனையிலிருந்தும் உடனே விடுதலை அடைந்தார். இவ்வாறாக அவரது புலன்களின் புற செயல்கள் அனைத்தும் உடனே நின்றுவிட்டன. மேலும் அவரது ஜட உடலை விடும்பொழுது எல்லா ஜீவராசிகளையும் ஆள்பவரிடம் அவர் திவ்யமான பிரார்த்தனைகளை செய்தார். பொருளுரை. பௌதீக உடலானது மாயை என்று அழைக்கப்படும் ஜட சக்தியால் அளிக்கப்பட்ட ஒரு பரிசாகும். பகவானுடனான நமது நித்திய உறவை மறந்ததுவே தேகாபிமானத்திற்கு காரணமாகும். பீஷ்ம தேவரை போன்ற பகவானின் தூய பக்தர் ஒருவருக்கு பகவான் வந்தவுடனேயே இந்த மாயை அகன்றது. கிருஷ்ணர் சூரியனை போன்றவர். புறச்சக்தியான மாயை இருளை போன்றது. சூரியன் முன் இருளால் நிற்க முடியாது. எனவே கிருஷ்ணர் வந்தவுடனேயே எல்லா பௌதிக களங்கங்களும் முழுமையாக அகற்றப்பட்டன. ஆத்மா மட்டுமின்றி புலன்களும் கூட ஆதியில் தூய்மையாகத்தான் இருந்தன. பௌதீக தொடர்பினால் புலன்கள் குறைபாடுகளையும் அசுத்தங்களையும் ஏற்றுக்கொண்டுள்ளன. பரம தூய்மையுடைய ஸ்ரீ கிருஷ்ணருடனான தொடர்பை விழிப்படை செய்வதால் புலன்கள் திரும்பவும் பௌதீக களங்கத்திலிருந்து தூய்மை அடைகின்றன. எல்லா ஜீவராசிகளையும் ஆள்பவரும் ஆதரிப்பவரும் பகவானே ஆவார். அதுவே வேதங்களின் முடிவாகும். நித்தியமான எல்லா ஜீவராசிகளுக்கிடையிலும் அவரே பரம நித்தியமாகவும் பரம ஜீவராசியாகவும் இருக்கிறார். நித்யோ நித்யானாம் சேத்தனானாம் ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான் கடனுபோஷத்துல கூறப்பட்டுள்ளது. மேலும்
அவரே எல்லா வகையான ஜீவராசிகளுக்கும் எல்லா தேவைகளையும் அளிப்பவர் ஆவார். இவ்வாறாக அவரது சிறந்த பக்தரான பீஷ்ம தேவரின் உன்னத ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான எல்லா வசதிகளையும் பகவான் அவருக்கு அளித்தார். பின்வருமாறு பீஷ்ம தேவர் பிரார்த்தனை செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க வந்து பீஷ்ம தேவருடைய பிரார்த்தனைகள் இன்னும், அதாவது இனிமே அவர் உடலை விட போறார், அதுக்காக அவரை அதுக்கான ஒரு சூழல் தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். சோ இப்போ பகவான் மீது தன்னுடைய மனதை நிலைப்படுத்துகிறார். அது வந்து அவருக்கு வந்து இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய எல்லா அமங்கலத்தையுமே அது வந்து அவரிடமிருந்து விடுதலை கொடுக்கிறது. சோ எப்ப நம்ம பகவான் மீது மனசை இழைக்கிறோம், நம்முடைய உடல் உபாதைகள் கூட நமக்கு அமங்கலம் தான் இல்லையா? சோ வயதான காலத்துல மரண படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு எக்ஸாம்பிள், அவங்களுக்கு உடல் வேதனை ரொம்பவுமே இருக்கும். ஆனா அந்த காலகட்டத்துல இறைவனை மட்டுமே எண்ணக்கூடிய ஒரு மனசு அவர்கள் நிலைப்படுத்தியிருந்தால் அந்த உடல் உபாதைகள் வந்து அவர்களுக்கு பெரிய துன்பத்தை வந்து கொடுக்காது. இது வந்து இறைவனுடைய கிருபை. ஓகே, இது நம்ம வந்து அந்த ஃபேஸ்ல யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் இது புரிய வருமே தவிர நம்மளால அந்த எக்ஸ்பிரஷன் வந்து சொல்ல முடியாது. ஆனா இங்க இந்த ஸ்லோகத்துல எடுத்துரைச்சிருக்காங்க. அது வந்து சாஸ்திரம் என்பதால் அது உண்மை என்றது வந்து நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு நமக்கு வரணும். ஓகே, ஸோ தஸ் ஆல் த எட்டர்னல் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் ஹிஸ் சென்சஸ் வேர் ஸ்டாப்ட். அதாவது எக்ஸ்டர்னல் வெளிப்புறத்துல அவருடைய செயல்பாடுகள், இப்போ கால் அசைக்கிறது இல்லையா, பேசுறது, கேட்கறதுன்னா அது எல்லாமே வந்து நின்று போனது. ஆக்சுவலி எதையுமே அவர் ஹி பிரேட் டிரான்சிடென்டலி, அதாவது தெய்வீக நிலையில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் மனசுல வந்து முழுவதுமே இறைவனை வந்து தியானத்தில் நிலைப்படுத்தி, அதாவது பக்தியில வந்து மனசுல பகவானை நிலைப்படுத்தி இல்லையா. சோ யார் இந்த உயிர் வாழிகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த நபரை வந்து மனசுல நிலைப்படுத்தி while quitting his material body. சோ நமக்கு எல்லாமே இருக்கக்கூடிய ஆஸ்தி எது சொல்லுங்க? நம்ம உடல் தான். முதன்மையான ஆஸ்தியே உடல் தான். அந்த உடலை நாம பேணி காக்கலன்னா நாம இந்த இறைவனுக்கு தொண்டு நம்ம கண்டிப்பா ஆற்ற முடியாது இல்லையா. சோ நம்ம இங்க அசையாத சொத்துக்களாகும் அசையும் சொத்துக்களாகும் நிறைய வச்சு நம்ம அதை தான் பார்க்கிறோம், மூவபிள் அண்ட் சராச்சரம் இல்லையா. ஆனா முதன்மையான இந்த ஆஸ்தி எதுன்னா இந்த உடல் தான். ஏன்னா இந்த உடல்ல ஆன்மா தங்கி இருக்கு. இந்த உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் ஆன்மா வந்து பக்குவமான முறையில மனசை வந்து பக்குவப்படுத்தி அவனுடைய செயல்கள் எல்லாமே வந்து பக்குவப்படுத்த முடியும். சூக்ஷ்மத்திலையும் சரி ஸ்தூலத்திலையுமே சரி. எப்போ இந்த உடல் சரியா இல்லைன்னா நம்மளால ஃபோக்கஸ் பண்ணி செய்ய முடியாது இல்லையா. ஸோ இந்த ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் தி மெட்டீரியல் பாடி இஸ் டியூ டு, ஸோ நாம இந்த உடல் தளத்துல நம்ம செயல்படும் பொழுது, அதாவது பௌதிக எண்ணத்துல செயல்படும் போது நாம பகவானை பற்றியான ஞானம் இருக்கிறது இல்ல, அவரோடு நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி நமக்கு மறந்து விடுகிறது. எப்ப நாம நம்முடைய செயல்களை எல்லாம் பௌதிக தளத்துல பக்குவப்படுத்துறோமோ இல்லையா, வித் ரெஸ்பெக்ட் டு அந்த நம்ம நோக்கம் எல்லாமே பௌதிகமா இருக்கும், அப்போ ஆன்மீக தளம் என்பதை தெரியாது. இறைவனோட நம்ம ஒருத்தர் இருக்காரு, அவரோட சம்பந்தம் என்பது நமக்கு இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஞானம் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஆனால் பக்தனுக்கு அப்படி கிடையாது இல்லையா. எப்பொழுதுமே இறைவனை எண்ணக்கூடிய அந்த மனசு உண்டு. பகவான் பிரகாசம், சூரியனை போன்று பிரகாசம் போன்றவர். எங்கே பிரகாசம் இருக்கோ அங்கு வந்து இருள் என்பது இருக்காது இல்லையா. ஆனால் எங்கே இறைவன் இருக்கிறாரோ அங்கே வந்து மாயை என்பது இருக்காது. சோ இது அந்த இடம் இது ஒரு பக்தனுடைய ஹிருதயம், அவனுடைய மன எண்ணம். ஓகே, பீஷ்ம தேவர் இப்போ அந்த ஒரு நிலையில தான் இருக்கார். இந்த சோல் இஸ் ஒரிஜினலி பியூர். ஆத்மா உண்மையான நிலையில அது, அதாவது தூய்மையானது, சுதந்திரமானது. ஆனா அது இந்த பௌதீக உடலோட சம்பந்தப்படும் பொழுது, சூக்ஷ்மம் மற்றும் ஸ்தூலத்தோட சம்பந்தப்படும் போது கலங்கம் அடைகிறது இல்லையா. ஏன்னா இந்த இரண்டுமே வந்து இந்த பௌதீக குணங்களால ஆட்கொள்ளப்படுகிறது. அதனால அதற்கேற்றவாறு செயல்கள் அமையப்பெறும் பொழுது நாம கட்டுண்ட நிலைக்கு நம்முடைய ஆத்மாவை வந்து எடுத்துட்டு போயிடுறோம். ஆனா இதுல இருந்து நம்ம ஒருத்தர் வந்து இதனுடைய உண்மையான தாற்பயத்தை யார் ஒருத்தர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே பக்குவப்படும். ஓகே, the Lord is the controller and benefactor. தெரிஞ்சுக்கணும்னா நம்மளை கட்டுப்படுத்துபவர் அவர் தான். அதாவது மேலும் வந்து
நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து பலன்களை நாம் இறைவனுக்கு ஒப்படைக்கிறோம் இல்லையா? பெனிஃபேக்டர் அதிகமான லாபத்தையுமே பெறுபவரும் பகவான் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது நம்மள மாதிரி பௌதிக லாபம் கிடையாது. பகவானுக்கு அவருக்கு தொண்டு புரியவங்க, அவங்களுடைய வாழ்க்கையை நன்னிலைப்படுத்தக்கூடிய அந்த ஒரு செயல், இது எல்லாமே இறைவனுடைய கடமையும் கூட இல்லையா? ஸோ அவர் நம்ம கிட்ட இருந்து என்ன லாபத்தை எதிர்பார்க்கிறார், அவருடைய நிலையிலிருந்து நாம பேசும்போது அது நம்ம லாபமா நினைக்கலாம். ஏன்னா அவருக்கு தொண்டு புரியறது, அவருடைய திருவடிகளை சேவை பண்றது, இது எல்லாமே. ஆனா அந்த பலனை முழுவதுமே பகவான் நமக்கு தான் கொடுக்கிறார் இல்லையா? நம்முடைய நன்னிலைக்காக அது வந்து செயல்படுகிறது. பகவானுக்கு எதுவுமே தேவை கிடையாது நம்ம கிட்ட இருந்து. ஸோ அண்ட் ஹீ அலோன் ப்ரொவைட்ஸ் ஆல் த நெசசரி ஆஃப் த கைண்ட்ஸ் ஆஃப் லிவிங். அனைத்து தேவைகளையுமே நமக்கு பூர்த்தி செய்பவருமே அவர்தான். அதனால அவர் அவர் கொடுத்த அனைத்தையுமே நாம வந்து தெய்வீக நிலையிலிருந்து நாம் செயல்படும் பொழுது, அப்போ வந்து இந்த பீஷ்ம தேவரை போன்ற பிரார்த்தனைகள் எல்லாமே நாம கூட செய்ய முடியும். ஓகே, இங்க பீஷ்ம தேவருடைய பிரார்த்தனைகள் எதற்காக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு? எப்படி அந்த தூய பக்தர் தன்னுடைய மனதை வந்து நிலைப்படுத்தி இறைவனுடைய தொன்றுக்காக தன்னுடைய செயல்களை பக்குவப்படுத்தினாரோ, அது போன்று நமக்குமே இது வழி நடத்தப்படுகிறது. அதை நாம புரிஞ்சுக்கணும். யாருடைய மரணம் எவ்வாறு நிகழும்ட்டு எப்பவுமே தெரியாது. எந்த மார்க்கத்துல ஒருத்தர் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு போவாங்கன்னு தெரியாது இல்லையா? ஸோ ஒவ்வொன்றுமே வந்து அவனுடைய கர்ம பலன்கள் அவனுடைய மனநிலை பொறுத்து தான் அமையப்பெறும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த மகா பாகவதர்களுடைய இந்த அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம வந்து வாசிக்கும் பொழுது, அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது, நம்ம மனதிலையுமே வந்து பக்குவத்தை வந்து சுலபமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலதான் இதெல்லாம் வாசிக்கிறோமே நம்ம. ஓகே, ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச இதி மதிர் உபகல்பிதா பிருஷ்ணா பகவதி சாத்வதா புங்கவே விபூமினி ஸ்வசுகம் உபகதே க்வசித் விஹர்த்தும் பிரகிருதிம் உபேயுஷி யத் பாவ பிரவாஹ. எஸ், வேற யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. வாசிட்டோமா மாதாஜி? வாசிங்க. மொழிபெயர்ப்பு. பீஷ்ம தேவர் கூறினார், இதுவரை வெவ்வேறு விஷயங்களும் கடமைகளும் ஈடுபட்டிருந்த எனது சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பம் ஆகியவற்றை இப்பொழுது நான் சர்வசக்தி படைத்தவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஈடுபடுத்துவேனாக. அவர் எப்பொழுதும் சுய திருப்தி உடையவராவர். ஆனால் அவரிடமிருந்துதான் ஜட உலகம் படைக்கப்படுகிறது. என்றாலும் அவர் பக்தர்களின் தலைவராக இருப்பதால் ஜட உலகில் அவதரித்து தெய்வீக இன்பத்தை அவர் அனுபவிக்கிறார். பொருளுரை. பீஷ்மதேவர் ஒரு இராஜதந்திரியாகவும் குரு வம்சத்தின் தலைவராகவும் சிறந்த தளபதியாகவும் மற்றும் சத்திரிகளின் ஒரு தலைவராக இருந்ததால் அவரது மனம் பல விஷயங்களில் லயித்திருந்தது. அவரது சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பம் ஆகியவை வெவ்வேறு விஷயங்களில் ஈடுபட்டு இருந்தது. இப்பொழுது தூய பக்தி தொண்டை அடைவதற்கு அவர் சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பம் ஆகிய எல்லா சக்திகளும் பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரின் மீதும் பதிக்க விரும்பினார். பகவான் இங்கு பக்தர்களின் தலைவர் என்றும் சர்வசக்தி படைத்தவர் என்றும் விவரிக்கப்படுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் என்ற போதிலும் அவர் தமது தூய பக்தர்களுக்கு பக்தி தொண்டெனும் வரத்தை அளிப்பதற்காகவே பூமியில் அவதரிக்கிறார். அவர் சில சமயங்களில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராகவும் அவர் சுய உறவிலும் சில சமயங்களும் பகவான் சைத்தன்யராகவும் தோன்றுகிறார். இவ்விருவரும் தூய பக்தர்களை தலைவர்களே ஆவார். தூய பக்தர்களுக்கு பகவானின் தொண்டை தவிர வேறு ஆசை கிடையாது. எனவேதான் அவர்கள் சாத்வதா என்று அழைக்கப்படுகின்றனர். அத்தகைய சாத்வதர்களின் பகவான் தலைமையானவராவர். எனவே பீஷ்ம தேவருக்கு வேறெந்த ஆசைகளும் இருக்கவில்லை. ஒருவர் எல்லா வகையான ஆசைகளும் இருந்து தூய்மை அடையவில்லை என்றதால் அவருக்கு பகவான் தலைவராக இருக்க மாட்டார். ஆசைகளை அழிக்க முடியாது, ஆனால் அவரை தூய்மைப்படுத்த வேண்டும். பகவான் பக்தி தொண்டில் இடையறாமல் ஈடுபட்டுள்ள தூய பக்தரின் இதயத்தில் இருந்து கொண்டு அவனுக்கு உபதேசங்களை அளிக்கிறார் என்று பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய உபதேசங்கள் ஆன்மீக உலகிற்கு திரும்ப செல்வதற்காக மட்டுமே அளிக்கப்படுகிறது. எந்த பௌதிக நோக்கங்களாகவும் இல்லை. கீதை 10.10. ஜட உலகை அடக்கியான விரும்பும் சாதாரண மனிதனுக்கு பகவான் அனுமதி அளிப்பதாக மட்டுமே இருப்பதுடன் அச்செயல்களுக்கு ஒரு சாட்சியாகவும் இருக்கிறார். ஆனால் பக்தனற்ற ஒருவனுக்கு பகவான் ஆன்மீக உலகிற்கு செல்வதற்குரிய உபதேசங்களை அளிப்பதே இல்லை. இதுவே பக்தர் அற்றவரிடம் பகவான் நடந்து கொள்ளும் வேறுபட்ட விதங்களாகும்.
கைதிகள் சுதந்திரமான பிரஜைகள் ஆகிய இருவரையும் அரசர் ஆள்வதைப் போலவே எல்லா ஜீவராசிகளும் பகவான் தலைவர் ஆவார். ஆனால் பக்தர் இல்லாதவர்களையும் பொறுத்து அவரது செயல்கள் மாறுபடுகின்றன. பக்தர் இல்லாதவர்கள் பகவானின் உபதேசங்களை ஏற்பதில் சிறிதும் அக்கறை கொள்வதில்லை. எனவே பகவான் அவர்களது எல்லா செயல்களையும் சாட்சியாக இருந்து அச்செயல்களுக்குரிய அவர்களுக்கு நல்லது அல்லது தீய பலன்களை அளிக்கிறார் என்றாலும் அவர்கள் விஷயத்தில் அவர்களுக்கு உபதேசிக்காமல் பகவான் மௌனமாகவே இருந்து விடுகிறார். பக்தர்கள் இந்த பௌதிக தன்மைகளுக்கும் நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் மேற்பட்டவர் ஆவர். அவர்கள் ஆன்மீக வழியில் முன்னேற்றி செல்கின்றனர். இதனால் எந்த ஜடப்பொருள்களும் அவர்களுக்கு ஆசை இல்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா பௌதிக படைப்புக்கும் ஆதி மூலமான காரணோதக சாயி விஷ்ணுவாக தோன்றுகிறார். எனவே ஸ்ரீ கிருஷ்ணரை பக்தன் மூல நாராயணராகவும் அறிந்திருக்கிறார். தூய பக்தர்களின் சகவாசத்தை பகவான் விரும்புகிறார். பகவான் அவர்களுக்காகவே இவ்வுலகில் அவதரித்து அவர்களுக்கு உற்சாகமூட்டுகிறார். தமது சொந்த விருப்பப்படியே பகவான் தோன்றுகிறார். பௌதிக இயற்கையில் சூழ்நிலைகளாகவும் அவர் கட்டாயப்படுத்தப்படுவதில்லை. எனவே இங்கு அவர் விபு அல்லது சர்வசக்தி படைத்தவர் என்று விவரிக்கப்படுகிறார். ஏனெனில் அவர் ஒரு பொழுதும் ஜட இயற்கை சட்டங்களினால் பந்தப்படுத்தப்பட்டவர் அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ இதெல்லாமே பீஷ்ம தேவருடைய உணர்தல் ஆக்சுவலி. ஓகே, நாம என்ன படிக்கிறோம் எல்லாமே அவருடைய பிரேயர்ஸ், பீஷ்மா பிரேயர்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ மனதனுடைய செயல்கள் என்ன சொல்லுங்க? திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங் இல்லையா? அதாவது நினைவு, நினைத்தல் மற்றும் அதன் மீது ஆசையை வளர்த்து கொள்றுதல், அதுக்கப்புறம் அதை அடையறதுக்கான அதாவது ஸ்ட்ராங் இது இல்லையா, வில்லிங், அடைஞ்சே தீரணுன்ற அந்த ஒரு இது. இந்த மூன்றுமே மனதனுடைய செயல்படும் தன்மைகள் தான். ஸோ இந்த மூன்றையுமே என்ன பண்றார்? பகவான் மீது மனசை வைக்கிறார் அவர். ஸோ த ஆப்ஜெக்ட் ஆஃப் மெடிடேஷன் யாரு? அந்த எல்லாம் வல்ல அந்த பரம்பொருள் தான். ஸோ அனைத்துமே இந்த இது கால வரைக்குமே அவருடைய மனசு, புலன்கள் எல்லாமே பீஷ்மர்து அவருடைய நாட்டு பிரஜைகளுடைய நன்மைக்காகவும் இல்லையா, அதாவது அதை உபயோகப்படுத்தி இருந்தார். ஆனா இப்போ அது அனைத்துமே பகவான் மீது வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அவர் திருப்தி கொண்டார். ஏன்னா இப்போ அவர் இனிமே கண்ணை மூடினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் நினைச்ச மாதிரி யுதிஷ்டிர மகாராஜர் அரியணை ஏறுகிறார். இந்த போரும் முடிஞ்சது அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்படுறது இல்லையா? அவருமே பக்தர்களுக்கு பீயிங் லீடர் ஆஃப் த டிவோட்டீஸ், அவரும் ஒரு பக்தர் இல்லையா? மேலும் he enjoys the translated treasure by design. இங்கே பகவான் லீடர் ஆக்சுவலி இல்லையா? அப்படிங்கிற அந்த மனதை பீஷ்ம பிதாமகர் நினைக்கிறார். பக்தர்களுக்கு எல்லாமே அருள் பாலிக்கக்கூடியவர் இல்லையா? தலைவராகவும் எப்பொழுதுமே திருப்தி கொண்டவராகவும் இல்லையா? தெய்வீக ஆனந்தத்தில் திளைத்திருப்பவராகவும் அவர் இந்த பிரபஞ்சத்தில் அவர் இறங்கி வரணும்ன்றது அவருடைய விருப்பப்படிதான் இறங்கி வருவார். அதனால்தான் ஒன் ஆஃப் த கல்பாஸ், அதாவது பாத்தீங்கன்னா 1000 யுகங்கள் இல்லையா? ஒரு கல்பம் என்பது என்ன? 1000 யுகங்கள் இல்லையா? ஸோ அந்த 1000 யுகங்கள்ல ஒரு யுகத்துல மட்டும் மிச்சம் 999 யுகங்கள்ல அநேக விரிவங்கங்கள், அது சக்தி ஆவேஷ அவதாரமா இருக்கலாம், இல்ல விபூதியா இருக்கலாம் இல்லையா? இப்படி நிறைய இன்கார்னேஷன்ஸ், டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் இன்கார்னேஷன்ஸ் எல்லாமே பகவான் எடுப்பார். ஆனா வெறுமனே இந்த மாதிரி இப்ப நம்ம நடக்கக்கூடிய இந்த வைவஸ்த மனுல 28வது அந்த திவ்ய, அதாவது ஒரு யுகத்துல 71, ஒரு திவ்ய யுகத்துல 71 யுகங்கள் உண்டு. அந்த 71 யுகங்கள்ல 28வது யுகம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கிறது. ஓகே, அந்த 28வது யுகத்துலதான் கிருஷ்ணர் வருவார். ஒவ்வொரு தடவையுமே இந்த செயல் நிகழும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது ரூப கோஸ்வாமி, அடுத்து ஜீவ கோஸ்வாமி இவங்களுடைய வியாக்கியானங்கள்ல சொல்லப்பட்டதாக மேற்கோள் காட்டப்பட்டது. மேலும் சைத்தன்ய மகாபிரபு கூட அவ்வாறே வைவஸ்தவ மன்வந்திரே அதுல இந்த கலியுகத்துல கிருஷ்ணர் துவாபர யுகம், இவர் கலியுகத்துல, அதாவது கடைசியில வந்தார். அந்த 28வது அந்த ஒரு யுகத்துல அவர் வரார் என்றதையுமே சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் இதே மாதிரி இந்த இன்னொரு மனு சைக்கிள் வரும் இல்லையா?
அதாவது அந்த 1000 யுகங்களை கடந்த பிறகு மீண்டும் இன்னொரு 1000 யுகங்கள் வந்து தொடங்கும் பொழுது இல்லையா, கல்பம் அடுத்த கல்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்பம் வந்து ஒரு நாள் இல்லையா, பிரம்மருடைய ஒரு நாள். பிரம்மருடைய ஒரு நாள்ல தான் ஒரு முறைதான் வந்து கிருஷ்ணர் வருவார், ஒரு முறைதான் ராமர் வருவார், ஒரு முறைதான் நரசிம்மர் வருவார். அந்த மாதிரி சோ சாரி நரசிம்மர் வருவார். 14 முறை வந்து யார் வர்றது I think, எழுதி வச்சேன் 14 times. ஒரு நிமிஷம். இது வந்து ரூப கோஸ்வாமியுடைய லகு பாகவதாமிரதத்துல இருந்து எடுக்கப்பட்டது இந்த ரெஃபரன்சஸ் வந்து. ஓகே, ஸோ எங்கிருந்து வந்ததுன்றத வந்து நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். நான் இதெல்லாமே வந்து இங்க உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான். மீன அவதாரங்கள், மீன அவதாரம் வந்து 14 முறை நடக்கும். ஏன் சொல்லுங்க? மீன அவதாரம் வந்து ஒவ்வொரு மனுவனுடைய காலம் முடியும் பொழுது அந்த வேதங்கள் வந்து மத்ஸ்ய அவதாரத்தின் மூலயமாக ரட்சிக்கப்பட்டு அடுத்த இதுல வந்து அது வந்து கொடுக்கப்படும். அதனால்தான் மத்ஸ்ய அவதாரம் வந்து 14 முறை, 14 மனுக்கள் இல்லையா. ஸோ மிச்சம் எல்லாமே ஒரு முறை தான். அதாவது இந்த மெயின் விஷ்ணு தத்துவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ்பெஷலி கிருஷ்ணராக வருவதும் சைத்தன்ய மகாபிரபுவாக வருவதும் இந்த 28வது திவ்ய யுகத்துல. திவ்ய யுகத்துல 71 தான் ஒரு திவ்ய யுகம். அதுலயுமே வந்து அந்த 28வது நிலையில வந்து அந்த ஒரு யுகத்துல வந்து வரார் அப்படிங்கிறதுமே சொல்லப்படும். ஸோ அப்படி நம்ம இந்த பகவானுடைய அவதாரங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு காரணங்கள் உண்டு. பகவான் வந்து அவர் நம்மள, அதாவது இந்த மற்ற அவதாரங்களை போன்றவர் வந்து செயல்படுவதற்காக வருவது கிடையாது. ஆஸ் பர் இஸ் வில். இதுலயுமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து வரணும்னு நினைச்சா மட்டும்தான் வருவார் இல்லையா. லார்ட் ஆல்சோ டிசையர்ஸ் இஸ் அசோசியேஷன், லார்ட் அப்பியர்ஸ் அவுட் ஆஃப் இஸ் ஓன் வில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய விருப்பத்திற்கேற்றவாறு தான் அவர் இந்த பிரபஞ்சத்துக்கு வருவார். ஓகே, யாருக்குமே அவர் வந்து கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா. ஸோ இந்த விரிவங்கங்கள்ல இருந்து விரிவங்கங்கள் வருது. ஆனா அவர்தான் ஆதி இல்லையா, மூல. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆதி புருஷர் அப்படிங்கிறது வந்து புருஷா மற்றும் பகவானுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது இல்லையா. புருஷாவும் பகவானும் ஒன்னா அப்படின்னாக்கா கிடையாது இல்லையா. ஸோ இந்த பரமாத்மா ஸ்வரூபத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா. கார்ணோத கஷாய விஷ்ணு அதுவுமே வந்து பரமாத்மா ஸ்வரூபம் தான். எந்த மாதிரி நிலைகளுக்கு அநேக அண்டங்களை படைக்கும் பொழுது அந்த நிலையில வந்து பரமாத்மா ஸ்வரூபமாக இருக்கிறது வந்து கார்ணோத கசாய விஷ்ணு. அதுதான் மகாவிஷ்ணு 2ஆம் சங்கர்ஷ்ணர்ல இருந்து வர்றது. ஓகே, அடுத்து வந்து ஏன் சங்கர்ஷ்ணர்ல இருந்து வருதுன்னாக்கா அவர் எண்ணில் அடங்காத, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தான் அந்த விரிவங்கள் அடையக்கூடிய அந்த செயல்பாடுகள் உண்டு. அந்த ஒரு சங்கர்ஷ்ணருக்கு மட்டும்தான் அந்த ஃபங்க்ஷனாலிட்டி உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே கூட வந்து லகு பிராகவதாமிரதத்துல இருந்து தான் ரெஃபர் பண்ணி சொன்னாங்க. ஸோ இதை உங்களுக்கு ஏன்னா இப்போ அனைத்துமே இந்த இடத்துல வந்து இறைவனுடைய புகழ் ஆரங்களை தான் வந்து சூட்டின்னு இருக்கார். அதனாலதான் அவரை பற்றியான ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்படி அவர் வந்து அந்த ஸ்வயம் பகவான் வந்து பகவான் ஒருத்தர் தான் இல்லையா. மற்ற எல்லாமே இப்போ அந்த ஆன்மீக உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா முதல் சதுர் விரிவங்கம், அதாவது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் பலராம் இருந்து முதல் சதுர் விரிவங்கம். அதுல வந்து சங்கர்ஷ்ணருக்கு தான் வந்து இன்னும் விரிவங்கங்கள் எல்லாமே வருது. ஸோ அவர்ல இருந்து நாராயணர்ல இருந்து 2ஆம் அந்த சதுர் விரிவங்கம். அதுலயுமே வந்து அந்த சங்கர்ஷ்ணர் இல்லையா, அவரிடம் இருந்துதான் வந்து மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணு தான் யாரு ஆக்சுவலி? ஸோ இஸ் த ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம், அதாவது கார்ணோத கஷாய விஷ்ணு இல்லையா. அவர் தான் பரமாத்மாவாக இருக்கிறார். இந்த அம்ச கலா இது விஷயங்கள் எல்லாமே வந்து புருஷ அப்படின்னும் பொழுது இந்த நாராயண தத்துவங்கள் எல்லாமே நம்ம 64 பண்புகளை கொண்டவர் தான் பகவான் என்று படிக்கிறோம் இல்லையா. ஸோ இஸ் த ஸ்வயம் பகவான். கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அந்த 64 குவாலிட்டிஸ் உண்டு. 60 குவாலிட்டிஸ் வந்து, அதாவது 93% நாராயணருக்கு இல்லையா. மற்ற எல்லா விஷ்ணு தத்துவங்களுக்குமே இந்த 93% வந்து அப்ளிகபிள் இல்லையா.
அதுக்கடுத்து வர்றது யாரு? சிவபெருமான். அவருக்கு எவ்வளவு? 84, அதாவது 55 குவாலிட்டிஸ் உண்டு. அதாவது 84% வந்து சிவபெருமானுக்கு உண்டு. அதன் பிறகு பிரம்மருக்கு எத்தனை குவாலிட்டிஸ்? அவர் ஜீவ தத்துவம் இல்லையா? ஸோ அவருக்கு எவ்வளவு குவாலிட்டிஸ்? 50. 64ல 50 குவாலிட்டிஸ் உண்டு. அதுமே 78%. அதிகபட்சமா இந்த ஜீவன் வந்து 78% தான் நம்ம அடைய முடியும். அதுதான் பக்குவமே நமக்கு. ஸோ இப்படி இதெல்லாமே நான் ஆல்ரெடி படிச்சுட்டே வரோம். ஸோ 100% எந்த ஒரு இதுக்கு இருக்குன்னா கிருஷ்ணர் என்று அவர் அவதாரம் கிடையாது, இஸ் அவதாரி. ஏன்னா அவரிலிருந்து தான் அனைத்து அவதாரங்களுமே தோன்றுகின்றன. இப்படி நம்ம இந்த குளோரிபிகேஷன் எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது இந்த இடத்துல சாத்வதா அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, பௌதிக ஆசைகளிலிருந்து விடுதலை அடைந்து வெறுமனே இறை தொன்றுக்காக மட்டுமே இருக்கக்கூடியவங்க பேரு தான் சாத்வதா. அந்த சாத்வதர்களுக்கு வந்து தலைமையாக இருப்பவர் யாரு? பகவான் தான் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ பேசிக்கலி இதுல வந்து அதாவது பக்தி இல்லையா, நாம வந்து இறைவனுக்கு வந்து எவ்வாறு பக்தி கொள்ளணும் அப்படிங்கறது எல்லாமே பீஷ்மருடைய பிரார்த்தனைகள் இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். மேலும் இந்த ஃபார் an ordinary man who wants to laud it, அதையுமே நம்ம என்ன கேட்கிறோமோ பகவான் அது கொடுக்குறாரு இல்லையா? நாம பகவான் இடத்துல போனோம்னாலும் அதற்கான மார்க்கத்தை கொடுக்குறாரு. நம்ம வந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சாலுமே பகவான் அது கொடுக்குறாரு. அதோட சேர்ந்து நாம கஷ்டத்தையுமே என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். சுகத்தை மாத்திரம் கிடையாது, சங்கடத்தையும் நாம சேர்த்து அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதாவது நான் டிவோட்டிஸ் நெவர் டேக் கேர் எனி இன்ஸ்ட்ரக்ஷன் ஃப்ரம் த லார்ட். இஸ் த லீடர் ஆஃப் எல்லா உயிர் வாழ்க்கும் அவர் தான் தலைவர். ஆனா எப்படி ஒரு நம்ம ஜெயிலையுமே வந்து மனிதர்கள் இருக்காங்க, வெளியிலுமே மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? ஜெயில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பக்தர் அற்றவர்களாக நாம் எடுத்துக்கொண்டால், இங்க இருக்கிறவங்களை பக்தர்களா எடுத்துக்கொள்ளும் பொழுது இருவருக்குமே ஒரே அரசன் தான் இல்லையா? அது போலதான் பகவானுடைய படைப்புல வந்து எந்த மாறுபாடுமே கிடையாது. ஆனா அவரையே சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அவர் கண்டிப்பாக வழி நடத்துறார். ஸோ எப்பொழுது நாம அவரை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பக்குவத்தை நம்ம பெறலையோ, அப்ப நாமளே சார்ந்து இருக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்கள் வரும்பொழுது நாம் அந்த செயலிலே இறங்க வேண்டிய அந்த ஒரு மனப்பக்குவத்தை பெறுகின்றோம். அதற்குமே பகவான் வந்து அங்கீகாரம் வந்து கொடுக்கிறார் இல்லையா? ஸோ தே ஆர் ப்ரோக்ரஸிவ் ஆன் த பாத் ஆஃப் டிரான்ஸ்டன்ஸ். யாருக்கு? இது பக்தர்களுக்கு. பிகாஸ் அது கிருஷ்ணா இஸ் த ஒரிஜினல் நாராயணா. ஸோ கிருஷ்ணர்ல இருந்து தான் நாராயணர். ஈவன் ஸ்ரீ வைஷ்ணவ பத்தி கூட அவங்க சொன்னாங்க. ஸ்ரீ வைஷ்ணவா எப்பவுமே என்ன சொல்றது? திஸ் வாஸ் அ கொஸ்டின் ஆஸ்க்ட் பை ஒன் ஆஃப் த டிவோட்டி அந்த கிளாஸ்ல. ஸோ நாராயணர் தான். நீங்க திருப்பதி போனீங்கன்னாக்கா ஓம் நமோ நாராயணர் தான் சொல்லுவாங்க இல்லையா? அங்க கிருஷ்ணான்னு சொல்ல மாட்டாங்க. பட் வேற எல்லா அவதாரங்களையுமே வந்து நாராயணரோட ஒப்பிட மாட்டாங்க. நாராயணுக்கும் கீழே தான் சொல்லுவாங்க. அதான் ஸ்ரீ வைஷ்ணவ கொள்கை அப்படிங்கிறதுமே சொல்றாங்க. ஆனா கிருஷ்ணரை மட்டுமே வந்து நாராயணருக்கு சமமாக ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறதுமே. ஏன்னா அவங்களது எல்லாமே ஐஸ்வர்ய பாவத்துல செய்யறது இல்லையா? ஸோ நம்ம கௌடி சம்பிரதாயத்துல மாதுரிய பாவத்தை பத்தி தான் நம்ம பேசுறோம் இல்லையா? இட் இஸ் த ஈவன் மோர் ஹையஸ்ட் ஆக்சுவலி இல்லையா? அங்கே வைபவங்களுக்கு மேன்மையான ஸ்தானத்தை கொடுக்கறது கிடையாது. அன்பு பரிமாற்றங்களுக்கு மட்டும், உறவு முறைகளுக்கு மட்டும்தான் வந்து முக்கியத்துவம். ஆன்ம நிலையில் இல்லையா? ஆன்மீக நிலையில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்தை, அந்த ஒரு உணர்வு தான் வந்து மேன்மையா கருதப்படுகிறது. ஆனா அதே நம்ம வைகுண்டங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ஐஸ்வர்ய பாவம். நாராயணர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ்வர்யத்துல இருக்கக்கூடியவர் இல்லையா? இப்படி கானோத கசாய் விஷ்ணு யாரு? இங்க இந்த பௌதீக உலகம் படைக்கிறதுக்கான மூல காரணம் அவர்தான் இல்லையா? எல்லா அண்டங்களையுமே அவருடைய உடல் நாளங்களில் இருந்தும் சுவாசத்திலிருந்தும் வந்து வெளிப்படுத்தக்கூடியவர். மேலும் அவருடைய விரிவங்கம் இல்லையா, ஹம்சம் இல்லையா, அந்த விரிவங்கம் தான் வந்து கர்ப்போதகசாய் விஷ்ணு. அவரும் கர்ப்போதக நீருக்குள் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் உட்புகிறார் இல்லையா? அவருடைய நாவிலிருந்து முதன்மை ஜீவனாக படைக்கப்படுவது பிரம்மர், அதன் பிறகு சிவபெருமான். இப்படி எல்லாமே நாம படிக்கிறோம் இல்லையா? சோ பகவானுக்கு எப்பவுமே தன்னுடைய பக்தர்களோட இருக்கணும்ன்ற ஆசைதான் உண்டு. ஸோ இதை வந்து நிறைய லீலைகள்ல இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க நம்ம முயற்சி பண்ணணும். மேலும் அவரை யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்றது கிடையாது இங்க வரணும்ன்றதுக்காக. அவருடைய விருப்பப்படிதான் அவர் இந்த பிரபஞ்சத்துக்கு வரார் இல்லையா? அதுவுமே எதற்காக? இன் ஜென்ரலா பக்தர்களை ரட்சிக்கிறதுக்கும் இல்லையா, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைப்படுத்துவதற்காகவே வரார். ஓகே, இத்தனையுமே இந்த பர்பட்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே, ஸோ
இன்னைக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இது வரைக்கும்? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? தெரியல மாதாஜி, படிச்சு பார்த்து வந்துன்னா கேக்குறோம் மாதாஜி. நோ ப்ராப்ளம். படிச்சு பார்த்துட்டு கேக்குறோம் மாதாஜி. அதாவது அந்த ஏதே சாம்ச கலாபம்ஸ நீங்க கண்டிப்பா படிக்கணும். அந்த இடத்துல தான் படிக்கணும். ஒன் ஆஃப் த லெக்சர் வந்து கேட்டதை வந்து அதுவும் லகு பாகவதாமிருதால இருந்து மேற்கோள் காட்டி, லகு பாகவதாமிருதம் யார் எழுதினா ரூப கோஸ்வாமி அவர்கள் எழுதினது. ஓகே, அதை மேற்கோள் காட்டி சொல்லப்பட்டது. ஸோ அதனால நீங்க அதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கலா என்றால் என்ன, அம்சம் என்றால் என்ன? ஓகே, கலா என்றால் ஜீவ தத்துவங்களை சொல்றது. எக்ஸாம்பிள் யார் சொல்லுங்க ஜீவ தத்துவத்துல? விஷ்ணு சகஸ்ரநாமம் எங்கே வருது மாதாஜி? விஷ்ணு சகஸ்ரநாமம் பீஷ்மர் பாடுறது. அது அது இந்த ஹைலைட் பண்ணல மாதாஜி. அது வந்து இட் இஸ் நாட் டோல்ட் ஹியர். ஆனா அவரு மரணிக்கும் பொழுதுதான் அது பாடினது. அதாவது குளோரிஃபிகேஷன் ஆஃப் லார்ட். அது வந்து இந்த சமயத்துல தான் வருது. திஸ் டைம் ஆனா இங்க அது வராது. இங்க வராது. ஓகே, ஏன்னா இது வந்து நம்ம புராணங்கள் வந்து வாசிக்கும் போது நீங்க அந்த இதெல்லாமே ஸ்ருதி மந்திரத்துல வரும் பிரபு. ஏன்னா ஸ்ருதி மந்திரங்கள் என்பது இட் இஸ் அ டைரக்ட் வே ஆஃப் குளோரிஃபைங் த லார்ட். ஓகே, ஸோ அந்த இடத்துல வந்து அது வந்து சொல்லப்படும். ஆனா அதே வந்து நாம இங்க படிக்கிறது என்னது, விச் இஸ் ஒரு ரியலைஸ்டு நாலேஜ் நம்ம படிக்கிறது இல்லையா. ஒரு பாகவதருடைய உணர்தல், ஒரு பக்தியை பற்றி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. வீட்டுல பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறவங்க மியூட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் டவுட் கேட்கும் பொழுது அதை சொல்லணும் இல்லையா, அதுக்கு அது உங்களுக்குமே வந்து உபயோகப்படும். அதனால ஸோ ஸ்ருதி மந்திராஸ் எப்பவுமே நம்ம வேதங்களை வந்து 2 வகையா பிரிக்கிறோம் இல்லையா. ஒன்னு ஸ்ருதி மற்றும் இன்னொன்னு ஸ்மிருதி. ஸ்ருதி மந்த்ராஸ் எல்லாமே வந்து டைரக்டா மந்த்ராஸ் அதனுடைய மீனிங் அப்படியே டைரக்டா எடுத்துட்டு போகணும். இப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் கூட அந்த மாதிரி வகைதான் இல்லையா. அதனால அது வந்து இந்த இடத்துல கவர் ஆகாது. எதுக்கு கவர் ஆகாதுன்ற அனாலிசிஸ் வந்து நம்ம இது வரைக்கும் படிச்சதை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஸ்மிருதி வந்து இந்த இதிகாசங்கள் புராணங்கள் இதெல்லாமே வரும். ஸோ இட் இஸ் நாட் இன் த குரோனாலஜிக்கல் ஆர்டர். ஆனா ஒவ்வொரு காலகட்டத்துல நிகழ்ந்த நிகழ்வுகள், அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுடைய உணர்தல், இதெல்லாமே நமக்கு வந்து பக்தி பாவத்திற்கு எவ்வாறு உதவும் என்பதை பற்றி சொல்றது ஆக்சுவலி. ஓகே, இப்ப பீஷ்ம பிதாமகருடைய பிரேயர்ஸுமே வந்து அந்த ஸ்மிருதி பாட்டு மட்டும் தான் நம்ம இங்க பார்க்கிறோம், ஸ்ருதி பாட்டு கிடையாது. ஓகே, விஷ்ணு சகஸ்ரநாமம் கம்ஸ் அண்டர் த ஸ்ருதி. கரெக்ட், தட் இஸ் ரைட். ஆனா விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து பீஷ்ம பிதாமகர் தான் சொன்னது, அது கரெக்ட் தான். ஸோ ஏன்னா அவர் வந்து பிரேயர்ஸ் வைக்கிறார் இல்லையா. ஸோ தட் 1000 புகழாரங்கள் பண்ணியிருக்கார். ஆனா அது எல்லாமே மந்திரங்கள். ஸோ அது எல்லாமே டைரக்ட் மீனிங் இல்லையா, பகவானுடைய நாமங்கள் தான். ஆனா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவருடைய ரியலைசேஷன். ஸோ நம்ம பேசிக்கலி அந்த மந்திரங்களுக்கும் இந்த இதிகாசங்களுக்கும் வந்து இடையில இருக்கக்கூடிய வேற்றுமை என்னன்னா, இங்க உணர்ந்தறிந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டைரக்டா நீ இதை வாசி, இதை சொல்லு, இதனால நீ பலன் பெறு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகே, ஹரே கிருஷ்ணா.